ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் எல்லாருக்கும் சளிங்கிற ஒரு தொல்லை இருக்கும். ஆஃபீஸில் போகிறவங்க, சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்க வரைக்கும் எல்லாருக்குமே சளி தொல்லை இருக்கும். ஆனால் அந்த சளி தொல்லையை தீர்க்கறதுக்கு நம்ம வீட்டிலே எப்படி ஒரு சரியான வழி கண்டுபிடிக்கலாங்கிறதுக்கு இப்போ நான் சொல்ல போகிறேன். அதில் முதல் வழி துளசி. துளசி ஒரு இந்த உலகத்துக்கே கிடைக்காத மூலிகை, நம்ம உலகத்துக்கு மட்டும் தான் கிடச்சிருக்கு. அதை எடுத்து அவிச்சு அதோட சாறை குடிச்சிங்க வந்தீங்கன்னா சளி தொல்லை நீங்கும். இரண்டாவது வழி வல்லாரக்கீரை, அப்புறம் தூதுவளை கீரை, ரெண்டுத்தோட பவுடரையும் எடுத்துக்கோங்க. பவுடரு இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ரெண்டுத்தோட பவுடரையும் கலந்துக்கோங்க பாலில். அதை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சளிங்கிற தொல்லை வரவே வராது, இருக்கவும் இருக்காது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.